students, now let's we see the question number 11. Prove that sine 105 degree plus cos 105 degree is equal to cos 45 degree. Clear? So, இதில் வந்து நமக்கு RHS value நமக்கு exact எடுது தெரியும். Because cos 45 degree நா 1 by root 2. அது நமக்கு known value தான். But, இதை நம்ம simplify பண்ணி, அது 1 by root 2 நம்ம prove பண்ணி காட்டும். Clear? So, பண்ணம் இதை எடுத்து நம்ம simplify பண்ணப் போரும். So, sin 105 degree எடுத்து simplify பண்ணும். Then, cos 105 degree எடுத்து simplify பண்ணும். Okay, வா? Solution. First, consider the LHS. Okay, வா? So, LHSல பாருங்க. Sin 105 degree plus cos 105 degree. Okay, வா? So, இப்பு நான் எப்படி expand பண்ணப் போறானா? பாருங்க, sin 105. So, இது என்ன angleலாம் யுச் பண்ணி expand பண்ணலாம்? 0, 30, 45, 60, then 90. Clear? So, இப்போ, இதில நானு 60 and 45. Add பண்ணா என்ன வரும்? 105. So, இப்போ 60 and 45 யுச் பண்ணிக்கலாமா? So, இது எப்படி எடுதப் போறானா? Sin of 60 degree plus 45 degree. Clear? அதை மறி இதை வந்து என்ன எப்படி எதப் போறுனா? Plus cos of 60 degree plus 45 degree. Clear? So, இதை வந்து இதுவுடை corresponding identities வச்சி நம்ம expand பண்ணப் போறும். Clear? So, பாருங்க, இப்போ, sin of alpha plus beta. அந்த formula இருக்கா? Sin of alpha plus beta. So, அப்போ, sin alpha cos beta. So, sin alpha, அதா 60 degree, into cos beta, so அப்போ cos 45 degree, then plus cos alpha sin beta, so cos 60 degree sin 45 degree, cos 60 degree into sin 45 degree, okay வா, then plus, இந்த term expand பண்ணும், இது எப்படி இருக்கு, cos of alpha plus beta, so அப்போ cos of alpha plus beta நான் என்ன, cos alpha cos beta, minus sin alpha sin beta. So, அந்த identity இங்க apply பண்ணும்னா, we are getting cos 60 degree, cos 45 degree, then minus, அதாது identity குள்ள plus sign இருந்துனா, expansionல என்ன வரும்? Minus வரும். So, அப்போ cos 60, cos 45, minus sin 60, sin 45. sin 60, sin 45. Clear? So, அப்போது valuesலாம் substitute பண்ணலாம்மா? பாருங்க, sin 60 degree என்ன? root 3 by 2 into cos 45 degree என்ன 1 by root 2 அவளதான் plus cos 60 degree 1 by 2 into sin 45 degree 1 by root 2 plus cos 60 degree 1 by 2 into cos 45 degree 1 by root 2 then minus sin 60 degree நா root 3 by 2 into sin 45 degree நா 1 by root 2 clear? So, இப்போ பாருங்க, இதை into பண்ணி எதிக்கலாம், root 3 into 1, root 3, by 2 root 2, then plus, இதை multiply பண்ணிக்குங்க, 1 by 2 root 2, then plus, 1 by 2 into 1 by root 2, so அப்போ, 1 by 2 root 2 வரும், then minus, root 3 divided by 2 root 2, okay வா, so எல்லா 2-2 terms அருந்ததலாம் multiply பண்ணி ஒரே terms இதியாத்து so இதில பாருங்க root 3 by 2 root 2 இங்க minus root 3 by 2 root 2 so 2 term cancel ஆயிடுமா now பாருங்க இது 1 by 2 root 2 இது 1 by 2 root 2 so அப்போ கீல denominator 2தி combine பண்ணிருங்க 1 plus 1 2 so அப்போ 2 2 cancel பண்ணா 1 by root 2 okay வா, so 1 by root 2 நான் என்னது cos 45 degree ஓட numerical value, கரட்டா? So, 1 by root 2 நாம் எப்படி எடுதிக்கலாம்? cos 45 degree நின் எடுதிக்கலாம். Which is the RHS. So, நாம் LHSல start பண்ணும் RHSல வந்து finish பண்ணிடும். This is the proof for 11th question. Students, now let's we see the question number 12. Prove that sin 75 degree minus sin 15 degree is equal to cos 105 degree plus cos 15 degree. Okay, வா? So, இப்போதில் LHSும் சரி, RHSும் சரி, ரெண்டுமே simplifiedா இல்லை. ரெண்டுதிலுமே நம்மோ work பண்ணி, அது நம்ம express பண்ணி, break பண்ணி எழுதியாகுணும். Okay, வா? So, identities நம்ம ரெண்டு சேடுமே apply பண்ணும். Okay? பாருங்க, இப்போ நான் LHS எடுத்துக்கிறேன். Solution. Considering the LHS. LHSல என்ன இருக்கு? Sin 75 degree minus sin 15 degree. Okay, வா? So, பாருங்க, இது நான் எப்படி express பண்ண போறேன்னா, 75 sin of
75 எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண போகிறோன்னா ஒரு 30 டிகிரி ப்ளஸ் 45 டிகிரி கிளியரா தென் மைனஸ் சைன் ஆஃப் 15 டிகிரி எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண போகிறோன்னா 45 டிகிரி மைனஸ் 30 டிகிரி நம்ம ஒரு 5 ஆங்கிள் பார்த்தோம்ல அந்த 5 ஆங்கிளை வச்சு எக்ஸ்பிரஸ் பண்ணால் தான் நமக்கு ஆன்சர் கிடைக்கும் அதனால தான் நான் இந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கேன் ஓகே ஸோ இப்போ பாருங்கள் இது என்ன ஐடென்டிட்டி சைன் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஸோ அப்போது சைன் ஆல்ஃபா காஸ் பீட்டா ப்ளஸ் காஸ் ஆல்ஃபா சைன் பீட்டா ஸோ அப்போது சைன் 30 டிகிரி இன்டு காஸ் 45 டிகிரி ப்ளஸ் காஸ் 30 டிகிரி இன்டு சைன் 45 டிகிரி கிளியரா மைனஸ் ஓகேவா இந்த சைன் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் பீட்டா இதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும் ஸோ இப்போ சைன் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் பீட்டானா என்ன சைன் ஆல்ஃபா காஸ் பீட்டா மைனஸ் காஸ் ஆல்ஃபா சைன் பீட்டா ஸோ இப்போது சைன் 45 டிகிரி காஸ் 30 டிகிரி மைனஸ் காஸ் 45 டிகிரி இன்டு சைன் 30 டிகிரி கிளியரா இப்போது வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணலாம் சைன் 30 டிகிரி 1/2 இன்டு காஸ் 45 டிகிரி 1/√2 ப்ளஸ் காஸ் 30 டிகிரி √3/2 இன்டு சைன் 45 டிகிரி 1/√2 தென் மைனஸ் இந்த மைனஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணுறோம் சைன் 45 டிகிரினா என்ன 1/√2 இன்டு காஸ் 30 டிகிரினா என்ன √3/2 கிளியரா தென் மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ்ஸு காஸ் 45 டிகிரினா 1/√2 இன்ட்டு சைன் 30 டிகிரினா 1/2 கிளியரா இப்போ நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணணும் 1/2 இன்ட்டு 1/√2 ஸோ இப்போ 1/2√2 தென் ப்ளஸ் √3/2√2 தென் இங்கே பாருங்கள் மைனஸ் √3/2√2 தென் அங்கே ப்ளஸ் 1/2√2 கிளியரா ஸோ என்ன வருது ப்ளஸ் √3/2√2 மைனஸ் √3/2√2 ரெண்டும் கேன்சல் ஆகிடுது ஸோ இங்கே ஒரு 1/2√2 இருக்குது இங்கே ஒரு 1/2√2 இருக்குது ஸோ இங்கே டினாமினேட்டர் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணிடலாம் 2√2 அப்படின்னு 1+1 மேலே 2 ஸோ இப்போ 2 கேன்சல் ஆனால் 1/√2 அப்படின்னு கிடைக்குது ஓகேவா ஸோ இப்போ எல்எச்ஓட சிம்பிளிஃபிகேஷன் என்ன எல்எச்எஸில் 1/√2 இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஆர்ஹெச்எஸ் எடுக்க போகிறோம் ஸோ ஆர்ஹெச்எஸ் எடுத்து சிம்பிளிஃபை பண்ண போகிறோம் ஆர்ஹெச்எஸ் எடுத்துக்கோங்க காஸ் ஆஃப் 105 டிகிரி ப்ளஸ் காஸ் 15 டிகிரி ஓகேவா ஸோ இப்போ பாருங்கள் இந்த 105 டிகிரி நம்ம எப்படி எழுத போகிறோன்னா காஸ் ஆஃப் 60 டிகிரி ப்ளஸ் 45 டிகிரி ஓகே நவ் ப்ளஸ் காஸ் 15 டிகிரி எப்படி எழுத போகிறோன்னா காஸ் ஆஃப் 45 டிகிரி மைனஸ் 30 டிகிரி கிளியர் ஸோ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கள் காஸ் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ஸோ இப்போ காஸ் ஆல்ஃபா காஸ் பீட்டா மைனஸ் சைன் ஆல்ஃபா சைன் பீட்டா ஸோ காஸ் 60 டிகிரி இன்டு காஸ் 45 டிகிரி மைனஸ் சைன் 60 டிகிரி இன்டு சைன் 45 டிகிரி தென் ப்ளஸ் காஸ் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் பீட்டா ஸோ இப்போ காஸ் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் பீட்டானா என்ன காஸ் ஆல்ஃபா காஸ் பீட்டா ப்ளஸ் சைன் ஆல்ஃபா சைன் பீட்டா ஸோ அப்போ காஸ் ஆல்ஃபா அதாவது காஸ் 45 டிகிரி காஸ் 30 டிகிரி ஓகேவா தென் ப்ளஸ் சைன் 45 டிகிரி சைன் 30 டிகிரி ஓகேவா ஸோ இப்போ வேல்யூலாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள் காஸ் 60னா என்ன 1/2 இன்டு காஸ் 45னா 1/√2 மைனஸ் சைன் 60 √3/2 இன்டு சைன் 45 1/√2 ப்ளஸ் காஸ் 45னா என்ன 1/√2 காஸ் 30னா √3/2 ப்ளஸ் சைன் 45னா 1/√2 இன்டு சைன் 30னா 1/2 ஸோ இப்போ இதை மல்டிப்ளை பண்ணி எழுதலாமா 1/2√2 வருது அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் √3/2√2 தென் இங்கே ப்ளஸ் √3/2√2 வருது தென் இங்கே 1/2√2 அதாவது ப்ளஸ் 1/2√2 ஸோ இங்கேயும் இந்த ரெண்டு டேர்ம் கேன்சல் ஆகுது சிஸ் ஈக்குவல் டு இங்கே பாருங்கள் இங்கேயும் அதே மாதிரி தான் வருது 1/2√2 ப்ளஸ் 1/2√2 ஸோ இப்போ பை 2√2 காமனாக எடுத்துக்கோங்க மேலே வந்து 1+1 ஆட் பண்ணால் 2 ஸோ 2 கேன்சல் 1/√2 ஓகேவா ஸோ பாருங்கள்
LHS simplification 1 by root 2. So, that is step number 1 and let's go. RHS simplification 1 by root 2. This is the second step. So, from 1 and 2, LHS is equal to RHS. Thus, this is the proof for question number 12. Clear?